வணக்கம், நான் உங்கள் இளையகுமார், லீடர் ட்ரெய்னர் ஸ்கவுட்ஸ். அனிமல்ஸ், பேர்ட்ஸ்னாலே நம்ம ஸ்கவுட்ஸ் கைட்ஸுக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு செய்தி. அவைகள் தொடர்பான சில செய்திகளை சொல்லலாம் என இருக்கிறேன். ஒரு உதாரணமாக நம்ம கப்ஸில் சில வார்த்தைகள் பயன்படுத்துகிறோம் இல்லையா? கப் பேக்குன்னு ஒரு வேர்டு பயன்படுத்துகிறோம் பாருங்க. அதே போல் ஸ்கவுட்டில் ட்ரூப்புன்னு பயன்படுத்துகிறோம். அப்போ கப் பேக்குன்னா என்ன அர்த்தம்? பேக்குன்னா ஒரு கூட்டம். கூட்டத்தில் யார் இருக்கிறா? உல்ஃப் கப்ஸ் எல்லாம் சேர்ந்துருந்தா அந்த கூட்டத்துக்கு பேர் பேக்குன்னு பேர். இதே போல் பேர்ட்ஸுக்கு இருக்குது, மற்ற அனிமல்ஸுக்கெல்லாம் இந்த குரூப் ஆஃப் அனிமல்ஸ் பேர்ட்ஸுக்குன்னு தனித்தனி பெயர்கள் இருக்கிறது. சில பெயர்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப வேடிக்கையாக இருக்கும். அதனால் அந்த கலெக்டிவ் நேம்ஸ் ஆஃப் அனிமல்ஸ் அண்ட் பேர்ட்ஸ் ஒரு சிலவைகளை இப்பொழுது இந்த காணொலியில் நாம் தெரிந்து கொள்ளலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஈகிள் எடுத்துங்களேன். நிறைய ஈகிள்ஸ் பறந்து போயிட்டு இருக்கு அப்படின்னா நம்பர் ஆஃப் ஈகிள்ஸ்னால் எ கான்வொகேஷன் ஆஃப் ஈகிள்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். அது எ குரூப் ஆஃப் ஈகிள்ஸை, அந்த குரூப்புக்கு என்ன பேர்? எ கான்வொகேஷன் ஆஃப் ஈகிள்ஸ். அது மாதிரி உல்ஃப்ஸ் இருந்ததுன்னு வச்சுக்கலாம். அது முதல்ல நம்ம பார்த்தது தான் எ பேக் ஆஃப் உல்ஃப்ஸ், உல்ஃப் பேக் அப்படின்னு சொல்கிறோம். அல்லது எ பேக் ஆஃப் உல்ஃப்ஸ், ஓநாய்கள் கூட்டத்திற்கு பேக் அப்படின்னு பேர். இப்போ மங்கீஸ் குரூப்புக்கு என்ன சொல்லலாம்? எ பேரல் ஆஃப் மங்கீஸ் அல்லது எ ட்ரூப் ஆஃப் மங்கீஸ். எலிஃபென்ட்ஸ் என்ன பயன்படுத்துகிறாங்கன்னா எ ஹர்ட் ஆஃப் எலிஃபென்ட்ஸ். ஜிராஃப் பார்த்தீங்களா? ஜிராஃபுக்கு பாருங்கள் எ டவர் ஆஃப் ஜிராஃப்ஸ். ஏன்னா டவர் உயரமாக இருக்குல்ல, ஜிராஃபு உயரமாக இருக்குல்ல, அதனால் எ டவர் ஆஃப் ஜிராஃப்ஸ். நல்லா இருக்குல்ல? இப்போ லைன் கூட்டமாக இருக்குது, அதுக்குன்னா எ ப்ரைட் ஆஃப் லைன்ஸ். எ ஸ்கல்க் ஆஃப் ஃபாக்ஸஸ். ஸ்கல்க்னு பேர் ஃபாக்ஸ் குரூப்புக்கு. எ ஸ்கல்க் ஆஃப் ஃபாக்ஸஸ். ராபின் பேர்ட்ஸ்லாம் இருக்குன்னா அந்த குரூப்புக்கு எ ரவுண்ட் ஆஃப் ராபின்ஸ். எ காலனி ஆஃப் பெங்குவின்ஸ். பெங்குவின்ஸுடைய குரூப்பு காலனின்னு பேர். அதுமாரி பீஸோட குரூப்புக்கு காலனி தான் பேர். எ காலனி ஆஃப் பீஸ், அதுக்கும் காலனிங்கிற வேர்டு தான் பயன்படுத்துகிறாங்க. எ குரூப் ஆஃப் அவுல்ஸ், கொஞ்சம் கண்டுபிடிக்க பார்ப்போம். எ குரூப் ஆஃப் அவுல்ஸ். பார்லிமெண்ட் அப்படிங்கிற வேர்டு பயன்படுத்துகிறாங்க. எ பார்லிமெண்ட் ஆஃப் அவுல்ஸ். ரொம்ப வேடிக்கையான ஒன்று பாருங்கள். எ மர்டர் ஆஃப் க்ரோஸ். க்ரோஸ்லாம் இருந்தால் அந்த குரூப் பேர் மர்டர்னு பேராம். வித்தியாசமாக இருக்கு. எ மர்டர் ஆஃப் க்ரோஸ். எ டேசில் ஆஃப் ஜீப்ராஸ். டேசில்ங்கிற வேர்டு பயன்படுத்துகிறாங்க. அழகாக இருக்கும்ல அந்த வரிக்கு ஒரு பார்க்க பட்டப்பட்டையா, அதனால் அதுக்கு டேஸ்லிங் பியூட்டின்னு சொல்லுவாங்க. அப்போ எ டேசில் ஆஃப் ஜீப்ராஸ். எ ப்ளோட் ஆஃப் ஹிப்போஸ். எ கிண்டில் ஆஃப் கிட்டன்ஸ். அப்போ பப்பிக்கு சொல்லணும். கிட்டன்ஸ்னால் என்ன? பொருட்குட்டி. பப்பிக்கு என்ன சொல்கிறது? எ லிட்டர் ஆஃப் பப்பீஸ். என்ன அழகு பாருங்கள். அதனால் நம்ம எ ஸ்கவுட் கைட் இஸ் அ ஃப்ரெண்ட் டு அனிமல்ஸ்ன்னு சொல்லும் பொழுது இது மாதிரியான பேர்ட்ஸ் அனிமல்ஸுடைய குரூப் நேம் தெரிஞ்சுக்கிறது, சரியான பெயரை உச்சரிக்கிறதுங்கிறது நமக்கு நல்லது. மேலும் புதிய செய்திகளோடு வேறொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். சாரணியத்தில் என்றும் உங்கள் இளையகுமார்.